Hi, hello friends, welcome to annamartofcooking. இன்னைக்கு நம்ம சேனல்ல Schezwan chicken fried rice எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இதுவரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நெக்ஸ்ட் வர வீடியோ நீங்களும் பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் பாசுமதி ரைஸ், சிக்கன், எக், ஜிஞ்சர் garlic paste, கேரட், ஆனியன், capsicum, beans, soya sauce, tomato sauce, Schezwan sauce, salt, oil, கார்ன்ஃப்ளவர் பவுடர், ரெட் சில்லி பவுடர், முட்டைக்கோஸ். இப்போது பாசுமதி ரைஸை ஒரு பவுலில் ஊற வச்சுக்கலாம். நான் 1 கப் எடுத்திருக்கேன். ரைஸ் நல்லா ஒரு 20 மினிட்ஸ் நல்லா ஊறணும். இது ஊறட்டும். இப்போது சிக்கனை நம்ம ஊற வச்சுக்கலாம். ஒரு பவுலில் கொஞ்சமாக சிக்கன் சேர்த்துட்டு அதில் உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. பெப்பர் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். சோயா சாஸ், கார்ன்ஃப்ளவர் பவுடர், கொஞ்சமாக மிளகாய்த்தூள், இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 5 மினிட்ஸ் ஊறட்டும். நான் போன்லெஸ் சிக்கன் எடுத்திருக்கேன். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாயிருக்கும். வெஜிடபிள் கேரட், பீன்ஸ், முட்டைக்கோஸ், கேப்சிகம், பெரிய வெங்காயம் இதெல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். நான் இது எல்லாத்தையும் பொடி பொடியாக கட் பண்ணியிருக்கேன். நீங்கள் இதை கொஞ்சம் நீளமாக கூட கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது உங்களுடைய விருப்பம்தான். ஒரு ரைஸ் நல்லா ஊறி இருக்கும். இதை நல்லா கழுவி இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் தண்ணி சேர்த்து கொஞ்சமாக உப்பு, ஆயில் சேர்த்து வேக வச்சுக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஆயில் எதுக்காக சேர்க்குறோம் அப்படின்னா ரைஸ் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். இது இப்போ வேகட்டும். ரைஸ் ஃபுல்லாக வேக வைக்காமல் ஒரு 80% வேக வச்சுக்கோங்க. அப்போ தான் அது நல்லா உதிரியாக இருக்கும். இது போல் நீங்கள் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. தண்ணியை நல்லா வடிகட்டினதும் ஒரு பெரிய பாத்திரத்துலேயோ இல்லை ஒரு துணியிலையோ விரித்து நல்லா ரைஸை ஆற வச்சுக்கோங்க. அப்போ தான் அது உதிரியாக இருக்கும். ஃப்ரைட் ரைஸ்க்கு நல்லாவும் இருக்கும். இப்போ முட்டையை பொடி மாஸ் பண்ணுறதுக்கு ஒரு பவுலில் முட்டையை உடைச்சி ஊற்றிக்கலாம். இதில் சால்ட்டும் கொஞ்சமாக பெப்பரும் சேர்த்துக்கலாம். இதை ஒரு தடவை நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு பேனை ஹீட் பண்ணிக்கலாம். பேன் ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கலாம். இது நல்லா சூடானதும் கலக்கி வச்சுருக்க முட்டையை சேர்த்து இது போல் நல்லா கலக்கிக்கலாம். இது இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது ஒரு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அதே பேன்லேயே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். ஊற வச்சுருக்க சிக்கனை இதில் சேர்த்துக்கலாம். இதை நல்லா கலக்கி விட்டுக்கோங்க. அடிப்பிடிக்காமல் இதை கருகாமல் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். இப்போ இது நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இதையும் ஃபில்டர் பண்ணி இன்னொரு பிளேட்டுக்கு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சி ஜாரில் 4 வரமிளகாய் கொஞ்சம் விதைகள் இருந்துச்சுன்னா சேர்த்து இது போல் கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இது கொஞ்சம் காரத்துக்காக நம்ம ஷவர் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போது ஃப்ரைட் ரைஸ் பண்ணுறதுக்கு இது போல் நல்லா அடிகனமான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. இது ஹீட் ஆனதும் ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் சூடாயிருச்சு. கொஞ்சமாக ஜிஞ்சர் garlic பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இது நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடிப்பிடிக்காமல் கொஞ்சம் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம் சேர்த்து வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கினதும் வெஜிடபிள் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ரைஸ்லேயே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். வெஜிடபிள் சேர்த்ததும் லைட்டாக வதக்கி விட்டால் போதும். இப்போது ஃப்ரை பண்ணி வச்சுருக்க சிக்கனை சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போது முட்டை பொடி மாசு சேர்த்துக்கலாம். இதையும் ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கட்டி இல்லாமல் இது போல் நல்லா உடைச்சி விட்டுக்கலாம். இப்போது 2 ஸ்பூன் அரைச்சி வச்ச சில்லி ஃப்ளேக்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போது இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸ்டேஜில் Schezwan சாஸ் சேர்த்துக்கலாம். இந்த சாஸ் எப்படி பண்ணணுன்ற லிங்க்கு நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் போய் பார்த்துக்கோங்க. இது சேர்த்தாதான் ஃப்ரைட் ரைஸ்க்கு ஒரு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்ககிட்ட இந்த சாஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் டொமேட்டோ சாஸ் அப்புறமே சில்லி சாஸ் இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கூட சேர்த்துக்கிட்டிங்கன்னா நல்லா தான் இருக்கும். ஃபைனலாக நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி உதிரி உதிரியாக இருக்கணும். அப்போ தான் ஃப்ரைட் ரைஸ் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் நல்லா டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும்.
இப்போ இதை கலக்கும் போதும் சாஃப்டாக கலந்து விட்டுக்கோங்க, இல்லைனா ரைஸ் உடஞ்சிடும். வாவ், இப்போ நம்மளுடைய ஷெஸ்வான் சிக்கன் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. இது பார்க்கவே நல்லா கலர்ஃபுல்லாக நல்லா டேஸ்ட்டாக யம்மியாக இருக்குது. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்டை என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். அன்டில் தென் பை ஃப்ரம் கனி.